இது தண்ணி 1 கிலோ கம்பு அதுக்கான தேவையான பொருட்கள் பெரிய மண்பானை. இன்றைக்கி பாருங்கள் நம்ம சுவையான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நமக்கு வந்து சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து குழுகுழுந்து இப்போ செய்ய போகிறோம். நம்ம இப்போ அது குழுகுழுன்னு செய்ய நம்ம என்ன பார்க்குறோன்னா பார்த்துட்டு கம்பு வச்சு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அது வந்து கம்பஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கம்பஞ்சோறு செஞ்சு நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு போட்டு தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி குழுகுழுன்னு குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்கள் நமக்கு வந்து ஃபுல்லாக வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம அதுக்கு வந்துட்டு சரி கம்பஞ்சோறு செஞ்சு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம வேணும்போது வந்து நல்லா வந்து கரைச்சி குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காட்டுக்குள்ளே வச்சு கம்பஞ்சோறு செய்ய போகிறோம். இப்போ கம்பஞ்சோறு செய்யறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட் நம்ம அடுப்பத்தி வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா காட்டு கம்பஞ்சோறு. காட்டு கம்பஞ்சோறு அது நான் வந்து மண்பானையில் செய்ய போகிறேங்க. நம்ம வந்துட்டு குக்கரில் அது மாதிரி பாத்திரத்தில் செய்யலை, மண்பானையில் செய்ய போகிறோம். மண்பானையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப குளுன்னு இருக்கும், நல்லா டேஸ்டாக கூட இருக்கும். ஆமாம், ரொம்ப அது குளிச்சா ரெயின்போ மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு நல்லா பற்றிடுச்சுங்க. இப்போ வந்து மண்பானை வச்சிடலாம். மண்பானை வச்சுட்டு இப்போ நம்ம கம்பு வந்து வேகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்துட்டு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கம்பு எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாடு வைக்கிற தண்ணி மாதிரியே தான் ஊற்றிக்கணும். நம்ம தண்ணி நல்லா கொதி வரணுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கம்பு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கடையில் வாங்கின கம்பு தான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம வந்துட்டு குரண கம்புன்னு சொல்லி கேட்டோம்னா வந்துட்டு அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து முழு கம்பை வந்து நல்லா உடச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து முழு கம்பை வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் தான் வந்து க்ளீன் பண்ணி உடைக்கணும். இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்க வந்து உடச்சி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம இது வந்து என்ன பண்ணணும்னா வந்துட்டு இது வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து புடச்சிக்கணும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த தவிடு மட்டும்தான் நமக்கு இருக்கும். அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து உடச்சே கொடுத்துருப்பாங்க. இது ஒன்ஸ் நம்ம புடச்சா மட்டும் போதும். இப்போ நம்ம இந்த கம்பை வந்துட்டு தனியாக வந்து புடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வந்து அந்த தவிடு வந்து பறக்கு நமக்கு. இது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்துட்டு அதனுடைய தவிடுங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து புடச்சிட்டோம்னா அந்த தவிடில் ஃபுல்லாக வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு புடச்சி எடுத்தாச்சு. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், முழு கம்பை வாங்கிட்டு வந்து நல்லா வந்து இது மாதிரி வந்துட்டு மிக்சியில் இல்லைனா வந்துட்டு இந்த கம்பை அரைக்கிறதுக்குனே வந்துட்டு கல் இருக்கும். அந்த கல்லை போட்டு இது மாதிரி வந்து ஒன்று பாதியமாக வந்து இது மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் வந்து புடைக்கணும். இப்போ நம்ம அதெல்லாம் வந்து கஷ்டப்படாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இதே மாதிரி வந்து உங்களுக்கு புடச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து புடச்சிட்டு அப்படியே தண்ணியில் கழிஞ்சு அப்படியே போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி நல்லா காயிட்டோம். இப்போ வந்து கம்பை வந்துட்டு தண்ணி நினச்சி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே வந்துட்டு இந்த கம்பை வந்து நல்லா வந்து கழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நம்ம கம்பை வந்துட்டு ஒரு பானையில் போட்டுக்கலாம். இது வந்து சுத்தமாக கழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு நம்ம புடச்சது போக மீதி வந்து பொக்கெல்லாம் இருந்துச்சு. அது இப்போ தண்ணிலேயே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்துட்டு கம்பு வந்து போட்டுக்கலாம். அது தலை கொதிக்க வந்துருச்சு. இப்போ நம்ம கழிஞ்சு வச்சுருக்கிற கம்பு வந்து போட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டுங்க நல்லா வந்து அடுப்பெரிச்சு விடணுங்க. நல்லா வந்து வேகட்டும். இப்போ பாரு, நல்லா வந்துட்டு வேக நல்லா செமையாக வாசனை வருதுங்க. நல்லா வந்து கலரி விட்டு மூடி வச்சிடணும். அப்போ நமக்கு நல்லா வெந்து வரும். கார்த்தி வந்துட்டான். வீட்டில் மீன் குழம்பு கடிக்கு சாப்பிட்டு தான் வரும்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்டு வந்துருக்கலாம். மட்டனா சிக்கனா? மீன் எடுத்துருக்காங்க கார்த்தி. அதனால் சாப்பிட்டு டே நீ யாருன்னு தெரியுண்டா டே கார்த்தி டே. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு கம்பஞ்சோறு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்துட்டு அடுப்பு வந்து இறக்கிக்கலாம். நல்லா குழஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது நல்லா ஹீட் ஆச்சுன்னா ஃபுல்லாக கட்டி ஆயிரும்.
நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்ச ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு கடிச்சிக்கிறதுக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு மாங்காய் தொக்கலை செய்ய போகிறோம். இப்போ அதெல்லாம் எப்படி செஞ்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு சின்ன சைஸாக ஒரு மாங்காய் பொரிச்சிட்டு வந்துருக்குறோம். இப்போ இந்த மாங்காய் வந்துட்டு நம்ம காரசாரமாக செஞ்சு எடுத்துக்கிறோம். கம்மஞ்சோத்துக்கு வந்து கடிச்சிக்கிறதுக்கு செமையாக இருக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்கே போனாலும் பூரா மாங்காய் தான் வைப்பாங்க. அப்புறம் உப்பு மொழி போட்டு சாப்பிட்டு செமையாக இருக்குங்க. அப்புறம் டேஸ்டி வானல் போகிற மாதிரி இருக்கும். மாங்காய் பிடிக்கும் உனக்கு? மாங்காய் ஜூஸு நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாங்காய் தொக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம உடனுக்குடனே அப்படியே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி. எவ்வளோ பொடியை கட் பண்ண முடியும் அவ்வளோ பொடி வந்துட்டு மாங்காய் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கணும். தூள் உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ரெண்டுமே வந்துட்டு நல்லா வந்து கலந்துட்டோம்னா நல்லா மிங்கிள் ஆயிரும். பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயில் ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இப்படி வந்துட்டு குறுக்கணும்னா நமக்கு வந்துட்டு எல்லாம் வந்துட்டு மிங்கிள் ஆகி கலந்துடும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு மாங்காய் தொக்கை. இப்போ நான் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்குறேங்க. கம்புக்குள்ள கம்பல்சரி வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு குடிச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதுக்கு வந்து வெங்காயம் வந்து தொளிச்சு பொடியை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பெரிய வெங்காயம் பொடி வெங்காயம் எது இருந்தாலும் பரவாயில்லைங்க. இது மாதிரி வந்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அதுக்கு மேலே போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா செமையாக இருக்குங்க. வெங்காயம் போட்டு குடிச்சோம்னா நமக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா வந்து அந்த கம்மஞ்சோத்து தயிரெல்லாம் போட்டு சாப்பிட்றோம்ல, ஒவ்வொருத்தருக்கும் சேராது, சளி பிடிச்சிரும். அதனால் வந்து இந்த வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது. அதனால் வந்து வெங்காயத்தை வந்து மேலே தூவி நம்ம சாப்பிட்டோம்னா வந்து சளி பிடிக்காது. அதுக்காக தான் வந்து வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணுறோம். நம்ம பொடியை கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாங்க. கம்மஞ்சோத்துக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு, மாங்காய் தொக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பாருங்கள், நல்லா 6 பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்துட்டு கம்மஞ்சோறு வந்து நல்லா உருண்டை பிடிச்சாச்சுங்க. இந்த உருண்டை பிடிச்சதை வந்து நம்ம வந்து ஒரு மண்பானையில் வந்து போட்டுக்கலாம். சூடாக இருக்கும் உருண்டை பிடிக்க முடியாது. இந்த மாதிரி 6 பேர் உருண்டை பிடிச்சிக்குங்க. இப்போ நான் வந்து இந்த உருண்டை பிடிச்சதில் வந்துட்டு நான் வந்து இது வந்து தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டுங்க. இது என்ன பண்ணணும்னா வந்துட்டு நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணுங்க. ஊறினாதான் வந்து நமக்கு நல்லா அது புளிப்பு ஏறும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். இது வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஊற வச்சிடலாங்க. இதையோ தட்டத்தை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஊறின பிறகு வந்து நம்ம வந்துட்டு இது எடுத்து நான் பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. ஊறினது பாருங்கள் நமக்கு எப்படி இருக்குன்ட்டு. நமக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து பாதியில் கரைஞ்சி வருச்சு. இப்போ நம்ம இது என்ன பண்ணணும்னா வந்து நல்லா வந்து கை விட்டு இது எல்லாத்தையும் உள்ள கரைச்சிக்கணுங்க. கட்டி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக கை விட்டு கரைச்சிக்கணுங்க. வெயில் காலத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி வந்து நல்லா குடிச்சோம்னா நமக்கு வந்துட்டு உடல் சூட்டு வந்து தணிச்சிருங்க. நமக்கு சூடு இருக்காது. அது குடிக்கிறதுக்கு தான் பாருங்க 3 பேர் இங்கே ஒருத்தன். அது இந்த மண்பானையே ஊறினங்காட்டி பாருங்கள் ஜில்லுன்னு இருக்குது. உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரியே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கட்டியில் நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இது கூட வந்துட்டு தயிர் எடுத்து வச்சுருக்குறோம். தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தயிர் ஊற்றினா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கணும். தயிர் ஊற்றினாலும் கலர் மாறிடுச்சுங்களா. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ தேவையான அளவு வந்து தூளுக்கு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க. இதுக்கு அந்த வெங்காயம், மாங்காய், வத்தல். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த கம்மங்கூழ் வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா அலாசி ஊற்றிக்கணும். இது பாருங்க அப்படி செம்மையா. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயத்தை வந்து மேலே போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது கடிச்சிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாப்பாட்டு வத்தல். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த வத்தல் எப்படி போடணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கமெண்ட் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது எப்படி செஞ்சு ரெடி பண்ணி காட்டுறேன் நான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த மாங்காய் தொக்குங்க நல்லா வந்து இப்போ நமக்கு கம்மன்னு பார்த்தீங்கன்னா குழுன்னு வந்துட்டு சுவையான கம்மங்கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம குழுன்னு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நம்ம கார்த்தி என்ன டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்தாம்மா பாருங்கள் எப்படி செமையாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. சூப்பர். அதை வத்தல் எடுத்து சாப்பிடு, அப்போ தான் அந்த காம்பினேஷன் தெரியும். பாருங்க தோட்டத்தில் உட்காந்துட்டு சான்ஸே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இந்த வெயில் காலத்து குடிச்சிங்க செம்மையாக இருக்கும். மறக்காம நம்ம வீடியோ ஃபுல்லாக எல்லோரும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம சந்திக்கலாம்.